ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு குட்டி ஸ்டோரியோடு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு அழகான கிராமத்தில் 2 மரம் இருக்குது. ஒரு நாள் அந்த மரத்துக்கிட்ட பேசுகிறதுக்காக ஒரு குருவி வருது. அந்த குருவி கேட்குது அந்த மரத்துக்கிட்ட, மழை காலமாக இருக்கனால என்னோட குட்டி குருவியை காப்பாற்றிக்கிறதுக்காக உன்னோட மரத்தில் நான் கூடு கட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுக்கு அந்த ஃபஸ்ட்டாக இருக்க மரம் சொல்லுது, நீ என்னோடய மரத்தில் கூடு கட்டக்கூடாது அப்படின்னு. ஆனால் 2வதாக இருக்க மரம் சொல்லுது, என்னோட மரத்தில் நீ கூடு கட்டிக்கோ. மறுநாள் அந்த கிராமத்தில் பெரிய புயல் ஒன்று வருது. அந்த புயலில் அந்த மரம் கீழே சாஞ்சிருது. அதுக்கு அந்த குருவி அந்த மரத்துக்கிட்ட சொல்லுது, எனக்கு நீ கூடு கட்ட இடம் தராதனால தான் நீ கீழே சாஞ்சிட்ட அப்படின்னு. மரம் குருவிக்கிட்ட சொல்லுது, எனக்கு தெரியும் இந்த புயல் வந்ததுன்னா நான் கீழே சாஞ்சிருவேன். நான் உனக்கு கூடு கட்ட இடம் தந்திருந்தேன்னா நீயும் உன்னோட குட்டி குருவியும் சேர்ந்து இறந்துருப்பீங்க, அதனால தான் நான் தரல அப்படின்னு சொல்லுது. இதுலேருந்து என்ன ஃப்ரெண்ட்ஸ் தெரியுது, ஒருத்தரோட அப்பியரன்ஸ் வச்சு நம்ம அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு குட்டி ஸ்டோரியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.